என்ன சொல்ல போறோம்னா பழங்களை சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது உண்மையே கிடையாது. பழங்களை விட வேற எந்த சாக்லேட் சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு நல்லது அப்படின்னு தெரியுமா? பழங்களை விட டார்க் சாக்லேட் சாப்பிட்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா டார்க் சாக்லேட் வந்து பாத்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிஜன் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருந்துட்டு இருக்கு. ஆன்டி ஆக்சிஜன் அதிகமா இருக்கனால நம்ம உடம்புல இருக்க அத்தனை நோய்களும் வந்து எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா இந்த டார்க் சாக்லேட் வந்து பாத்தீங்கன்னா போராடும். சோ இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா மில்க் சாக்லேட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்றது என்னுடைய. ஏன்னா வந்து மில்க் சாக்லேட்ல வந்து சுகர் வந்து அதிகமா இருந்துட்டு இருக்கு. சுகர் அதிகமா இருக்கனால இது குழந்தைகள் அதிகமா சாப்பிட்டா அவங்க ஃபியூச்சர்ல வந்து சர்க்கரை நோய் வரதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருந்துட்டு இருக்கு. சோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா மறக்காம மிஸ்டர் டோனேஷனை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. பை பை, see you, thank you.